எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து மராட்டி மொக்கு தான் பார்க்க போறோம். பாருங்க, மராட்டி மொக்கு இது வந்து மீடியம் சைஸ் மராட்டி மொக்கு. இதை விட பெரிய சைஸும் இருக்கு. அது வந்து நம்ம கறி மசாலா பாக்கெட் போறதுனால நாங்க மீடியம் சைஸ் தான் வாங்குவோம். அதுல வந்து நாங்க 2 பீஸ் போடுவோம். அந்த பெருசா இருந்தா ஒண்ணு போடணும். அது ரொம்ப தெரியாது அந்த அளவுக்கு. இது 2னா நல்லா தெரியும், நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். அதனால நாங்க மீடியம் சைஸ் தான் வாங்குவோம் மராட்டி மொக்கு எப்பவுமே. இப்ப வந்து 10 ரூபாய் பாக்கெட் கேட்டிருக்காங்க கடையில, 6 அட்டை கேட்டிருக்காங்க. 10 ரூபாய் பாக்கெட் தான் இப்ப நான் போடுறேன். பாருங்க, 10 ரூபாய் பாக்கெட் போடுறேன். 5 கஞ்சி கவர். இது வந்து 10 ரூபாய் பாக்கெட் வந்து 5 கஞ்சி கவர்ல போடணும். 5 ரூபாய் பாக்கெட் வந்து 4 கவர்ல போடணும். 10 கிராம் வச்சு இத போடுறோம் நம்ம. இதான் 10 கிராம். இது மாதிரி எல்லாமே பாக்கெட் போட்டு அட்டை அடிச்சு அவங்களுக்கு கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு பொருளை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகே, பாய்.